தொடக்கம். இரவு நேரம், மழை, மின்னல். ஒரு பெரிய இராணுவ சயின்ஸ் லேப். டாக்டர் ஆர்யன் அமைதியான விஞ்ஞானி. காமா சக்தி மனித வாழ்க்கையை காப்பாற்றணும்னு நம்புறவன். விபத்து. ஒரு சின்ன தவறு. அலாரம் ஒலிக்குது, ரியாக்டர் வெடிக்குது, பச்சை நிற ஒளி லேப முழுக்க மூடுது. ஆரியன் கத்துறான், அவன் உடம்பு மாறுது. பச்சை ஹல்க் பிறக்கிறான். ஹல்க் லேப உடைக்கிறான், கட்டிடங்கள் நடுங்குது. ஆனா வெளியே ஓடுற மனிதர்களை பார்த்ததும் அவன் நிற்கிறான். அவனுக்குள்ளே இன்னும் மனித மனசு இருக்கு. ரெட் ஹல்க் அறிமுகம். அதே நகரத்துல ஜெனரல் விக்ரம். அதிகாரம், கோபம், அகந்தை. இந்த சக்தி எனக்கு இருந்தா யாரும் என்னை எதிர்க்க முடியாதுன்னு நினைக்கிறான். இரண்டாவது விபத்து. விக்ரம் தன்ன மேலேயே பரிசோதனை செய்யறான். சிவப்பு காமா சக்தி அவனை முழுக்க விழுங்குது. அவன் கத்துறான், ரெட் ஹல்க் பிறக்கிறான். அவன் உடம்பு எரிகிற மாதிரி இருக்கு. நகரம் சிதறும். ரெட் ஹல்க் வெளியே வர்றான். ஒரு அடிச்சா ஒரு கட்டிடம் விழுது. மக்கள் அலறி ஓடுறாங்க. அவனுக்கு இரக்கம் இல்ல, அவன் கோபமே அவனோட சக்தி. பச்சை ஹல்க் முடிவு. நகரம் அழியுது. தொலைக்காட்சி செய்தி. நகரம் அழியுது. பச்சை ஹல்க் தூரமா இருந்து பார்க்கறான். நான் மறைஞ்சா இந்த உலகம் அழியும். அவன் திரும்ப வர முடிவு செய்யறான். முதல் மோதல். பால மேல சண்டை. பச்சை வர்சஸ் சிவப்பு. ஒவ்வொரு அடியும் மின்னல் போல. நதி தண்ணி பறக்குது. பாலம் உடைய ஆரம்பிக்குது. நீ பலவீனம். உன் கோபத்தை அடக்கிறதாலதான். கோபத்தை கட்டுப்படுத்துறவன் உலகத்தை காப்பாற்ற முடியும். தோல்வி. ரெட் ஹல்க் முழு சக்தியையும் விடுறான். பச்சை ஹல்க் கீழே விழுறான். நகரம் எரிய ஆரம்பிக்குது. மக்கள் கத்துற சப்தம் அவன் காதுல ஒலிக்குது. உள்ள போராட்டம். ஆரியனோட நினைவுகள். அம்மா, குழந்தைகள், மனிதர்கள். இந்த சக்தி அழிக்க அல்ல, காப்பாத்த. அவன் உள்ள கோபம் மாறுது. புதிய சக்தி. பச்சை ஹல்க் எழுந்து நிற்கிறான். அவன் உடம்பு பச்சை ஒளியோட ஜொலிக்குது. இது கோபம் இல்ல, கட்டுப்படுத்தப்பட்ட சக்தி. நகரத்தின் மையம். பாறைகள், கார்கள், பட்டடங்கள் பறக்குது. பச்சை ஹல்க் ரெட் ஹல்க் கோபத்தை அவன் மீதே திருப்புறான். ஒரு பெரும் அதிர்வு. ரெட் ஹல்க் விழுறான். சிவப்பு ஒளி அணையுது. விக்ரம் மனித ரூபத்துக்கு திரும்புறான். காலை சூரியன். நகரம் சிதைந்தாலும் மனிதர்கள் உயிரோட. பச்சை ஹல்க் தூரமா நடந்து போறான். கோபம் நம்ம சக்தி, ஆனா அதை ஆள முடியாதவன் அதுக்கு அடிமை.